கரகரன் இருக்கு, வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு, தொண்டை கமரி கமரி இருமல் வருது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்க இந்த கோல்டன் மேஜிக்கல் மில்க் ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போறோம். ஒரு கப் பால் எடுத்துக்கணும். அதுல 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், பட்டை ஒரு துண்டு, 2 ஏலக்காய், இஞ்சி பேஸ்ட் 1 ஸ்பூன், நெய் 1/2 ஸ்பூன், இது எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அதை வடிகட்டிட்டு லாஸ்டா 1 ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணி குடிச்சோம்னா தொண்டைக்கு இதமா இருக்கும். 2 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். 3 to 5 days வரைக்கும் கண்டினியூஸா கொடுக்கலாம். அடிக்கடி சளி இருமல் வருது அப்படின்னு நினைக்கிற குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் இம்யூனிட்டி பூஸ்ட்